स्विच डाला करंट का बैटला समझ शॉट है अच्छा फर्स्ट सिक्सर द टूर्नामेंट ला नाला शॉट फर्स्ट सिक्सर नेक्स्ट वन नाला फुल शॉट आउट इन द बैट्समैन would result da one more sixer and a sixer रोहित ஒயிட் பிளஸ் பண்ணுங்க ஷார்ட் ஸ்லாட்ல இருந்த பந்து தெளிவா பனிஷ் பண்ணிட்டாரு ஃபர்ஸ்ட் சிக்ஸர் ரோஹித்தோட பேட்ல இருந்து தாவேனா சிக்ஸர் ஷார்ட் தெளிவா பனிஷ் பண்ணிட்டாருங்க கடைசி பால் சிக்ஸா மாதிரி இருக்காரு மேன் இன் ஃபார்ம்